வெல்கம் டு இன்னர் சாய்ஸ் ஐஎஸ் அகாடமி. இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சையத் டைனஸ்டி, லோடி டைனஸ்டி, அப்புறம் டெல்லி சுல்தானுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் கிளாஸில் என்ன பார்த்துருப்போம் அப்படின்னா, துக்ளக் டைனஸ்டினா யார், அவங்க எங்கேருந்து வந்தாங்க, அதை பற்றி பார்த்தோம். ஸோ இந்த கிளாஸில் சையத் டைனஸ்டி எப்படி அப்படின்னு பார்க்க போகிறோம். சரி, சையத் டைனஸ்டியை வந்துட்டு 1414 1451 வரைக்கும் இந்தியாவில் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஸோ சையத் டைனஸ்டி வர முன்னாடி இந்தியாவை வந்து தாக்குனது தைமூர். ஸோ தைமூர் இந்தியாவை தாக்கியிருப்பார். தாக்கிட்டு அவர் இந்தியா விட்டு வெளியே போவார். அவர் போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவில் கிசிர்கான் அப்படிங்கிற ஒருத்தரை நாமினேட் பண்ணிட்டு போவார். அது மட்டும் இல்லாமல் கிசிர்கானுக்கு பஞ்சாப், டெல்லி அப்படிங்கிற 2 பகுதியை கொடுத்துட்டு தான் அவர் இங்கேருந்து போவார். ஸோ கிசிர்கான் நல்லபடியாக ஆட்சி பண்ணுவார். அவர் ஆட்சிக்கு அப்புறம் ஆட்சி பண்ணுறது முபரக் ஷா. ஸோ முபரக் ஷா தான் கிசிர்கானுக்கு அப்புறம் ஆட்சி பண்ண வராரு. ஸோ முபரக் ஷா ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்தியாவில் தரீக்-ஐ-முபரக் ஷாயி அப்படிங்கிற புக் கம்போஸ் பண்ணப்பட்டது, எழுதப்பட்டது. அந்த புக்கை கம்போஸ் எழுதுனது யாருன்னா யாகியா பின் அகமது சர் ஹிந்தி அப்படிங்கிற ஒருத்தர் தான் இந்த தரீக்-ஐ-முபரக் ஷாயி அப்படிங்கிற புத்தகம் எழுதியிருப்பார். இது யாரை பற்றின புத்தகம் அப்படின்னா, முபரக் ஷா பற்றின புத்தகம். அடுத்தது முபரக் ஷாக்கு அப்புறம் ஆட்சிக்கு வர்றது முகமது ஷா. முகமது ஷா ஆட்சிக்கு வராரு. ஸோ முகமது ஷா ஆட்சி பண்ணுறது அவங்களோட நோபல்ஸ்க்கு பிடிக்கல. நோபல்ஸ்னால் அரச குல விசுவாசிகளுக்கு பிடிக்கல. அதனால் முகமது ஷாவை அந்த பதவியிலேருந்து தூக்கிட்டு அந்த பதவிக்கு அலாம் ஷாவை கொண்டு வராங்க. ஸோ அலாம் ஷா ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய வசீர் அப்படின்னா ஒன்றும் இல்லை, பிரதம மந்திரின்னு அர்த்தம், பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு அர்த்தம். அவருடைய பிரதம மந்திரி தான் ஹமீத் கான். இந்த ஹமீத் கான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, பக்லால் லோடி அப்படிங்கிற ஒருத்தரை இந்த அலாம் ஷாவுடைய படை தளபதியாக நியமனம் பண்ணுவார். ஹமீத் கான் என்ன பண்ணுவார், பக்லால் லோடி அப்படிங்கிற ஒருத்தரை இந்த அலாம் ஷாவுடைய படை தளபதியாக நியமனம் பண்ணுவார். சரியா? ஸோ அப்படி நியமனம் பண்ணிட்டு இருப்பாரா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, அலாம் ஷா போகிறாரு. அலாம் ஷாக்கு அப்புறம் வந்துட்டு பக்லால் லோடி தான் அவருடைய மொத்த ராஜ்யத்தை கண்ட்ரோல் வச்சுக்கிறாரு. மொத்த ராஜ்யத்தையும் அவரோட கட்டுப்பாட்டில் வச்சுட்டு பக்லால் லோடி ஒரு டைனாஸ்டியை உருவாக்குறாரு. அதுதான் லோடி டைனாஸ்டி. இந்த லோடி டைனாஸ்டி 1451 1526 வரைக்கும் இந்தியாவில் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ முதல் லோடி அரசர் யாருன்னா அது பக்லால் லோடி. பக்லால் லோடிக்கு அப்புறம் இந்தியாவில் ஆட்சி பண்ணுறது அவருடைய பையன் சிக்கந்தர் லோடி. இந்த சிக்கந்தர் லோடி ஆட்சிக்கு வந்த உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவங்களோட தலைநகரம் டெல்லியாக இருந்துச்சு, அதை டெல்லியிலேருந்து ஆக்ராவுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாரு, மாற்றுறாரு சிக்கந்தர் லோடி. சரியா? ரெண்டாவது விஷயம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டேக்ஸ் வரி விதிக்கிறாரு. அந்த வரியை அளவெடுத்து, ஒரு நிலம் வரி அப்படின்னா அந்த நிலத்தை அளந்து வரி விதிக்கிறாரு. 32 அளவீடு கொண்ட ஒரு பெரிய ராடு வச்சு ஒரு நிலத்தை அளந்து அதுக்கு வரி விதிக்கிறாரு. அதோடைய பெயர் கஸ்-ஐ சிக்காந்தரி. அந்த வரியோடைய பெயர் கஸ்-ஐ சிக்காந்தரி. சரியா? அடுத்து ஒரு போயம் கம்போஸ் பண்ணியிருக்காரு, ஒரு கவிதை எழுதியிருக்காரு. அதோட பேர் குல்ருக்கு அப்படிங்கிற பேரில் சிக்கந்தர் லோடி ஒரு போயம் எழுதியிருக்காரு. அப்புறம் இந்த சிக்கந்தர் லோடிக்கு 2 பசங்க இருந்திருக்காங்க. ஒருத்தர் பேர் ஜலால், இன்னொருத்தர் பேர் இப்ராஹிம். ஸோ அடுத்தது அரசர் யார் அப்படிங்கிற போட்டியில் 2 பேருக்கும் சண்டை நடந்துச்சு. அந்த சண்டையில் இப்ராஹிம் லோடி ஜலாலை தோக்கடிச்சிருவார். அப்புறம் இப்ராஹிம் லோடி தான் அரசன் ஆகிறாரு. ஸோ இவர் அரசனாக என்ன பண்ணாரு சொல்லி பார்க்கலாம். இப்ராஹிம் லோடி அரசனாயாச்சு. ஸோ இப்ராஹிம் லோடி தான் நம்ம லோடி டைனாஸ்டியோடைய கடைசி அரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ராஹிம் லோடி வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கும் போது பஞ்சாப் பகுதியுடைய ஆளுநர் தௌலத் கான் லோடி. இந்த கேரக்டர்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். இப்ராஹிம் லோடி ரூல் பண்ணிட்டு இருக்கும் போது, இந்தியாவுடைய அரசராக இருக்கும் போது, பஞ்சாப் பகுதியுடைய ஆளுநர் வந்துட்டு தௌலத் கான் லோடி. அப்போ தௌலத் கான் லோடிக்கு ஒரு பையன் இருக்கான். அவர் பேர் தில்வார் இல்லை திலவார் அப்படின்னு சொல்லுவாங்க, எப்படினாலும் ஓகே தான். இந்த தில்வார் கான் வந்துட்டு லாகூர் பகுதியுடைய ஆளுநராக இருந்தார். லாகூர் பகுதியுடைய ஆளுநர் இந்த திலவார் கான். இப்ராஹிம் லோடிக்கு ஒரு மாமா இருக்கார், ஒரு அங்கிள் இருக்கார், அவர் பேர் அலாம் கான் லோடி. இப்படி 3 கேரக்டர்ஸ் இந்த லோடி டைனாஸ்டி, இப்ராஹிம் லோடி டைனாஸ்டி படிக்கும் போது அதில் வரும். சரிங்களா? அப்புறம் தௌலத் கான் லோடிக்கு இன்னொரு பையனும் இருக்கான், காசி கான் லோடி. தௌலத் கான் லோடிக்கு 2 பசங்க, ஒருத்தர் பேர் காசி கான், இன்னொருத்தர் பேர் திலவர் கான். இப்போ இந்த தௌலத் கான் லோடி வந்துட்டு இப்ராஹிம் லோடியை நிறைய ஸ்பை கண்காணிக்கிறதுக்காக திலவர் கானை நிறைய வாட்டி அவரோட அரண்மனைக்கு அனுப்பி வைப்பார். ஒரு டைமில் திலவர் கான் ஒரு பெரிய தப்பு பண்ணுறாரு. அதனால் இப்ராஹிம் லோடி என்ன பண்ணுறாருன்னா திலவர் கானை பிடிச்சி கைது பண்ணுறாரு.
கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாரு. சிறையில் அடித்தது மட்டும் இல்லாமல் நிறைய சித்திரவதை பண்ணுறாரு. இது தௌலத் கான் லோடிக்கு பிடிக்கல. என்ன இருந்தாலும் சொந்த பையன் இல்லையா, அவருக்கு பிடிக்கல. தௌலத் கான் லோடி என்ன பண்ணுறாருன்னா இப்ராஹிம் லோடி எப்படியாச்சும் அந்த பதவியிலும் தூக்கணும், அவனை கொலை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால தௌலத் கான் லோடியும் அலாம் கான் லோடியும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதுதான் இன்விடேஷன். ஒரு கடிதம் எழுதுறாங்க. யாருக்கு அந்த கடிதம் அப்படின்னா பாபூர் வந்துட்டு கடிதம் எழுதுறாங்க. பாபூர் யாருன்னா முகலாய அரசர். ஸோ இந்தியாவை ஆட்சி பண்ண முதல் முகலாய அரசர் பாபூர் தான். ஸோ தௌலத் கான் லோடியும் அலாம் கான் லோடியும் பாபூருக்கு கடிதம் எழுதுறாங்க. பாபூர் அந்த டைமில் லாகூர், அந்த இந்துஸ், அதாவது அப்புறம் முல்டன் அப்படிங்கிற பகுதியை சிறப்பிடிச்சிட்டு இருக்கிறாரு. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லி பாபூர் இந்தியாவுக்கு கொள்ளடிக்க வர்றாரு. ஸோ அவர் வந்து இந்தியாவை கேப்சர் பண்ணுவார். அதுக்கப்புறம் அங்கே தொடங்குறது முகலாயர்களுடைய ஆட்சி. சரிங்களா? பேட்டில் ஆஃப் பானிபட் அப்படிங்கிற போர் நடக்கும் 1526. அந்த போரோட டெல்லி சுல்தானுடைய ராஜ்யம் வீல தொடங்கும், முடிஞ்சது. அதுக்கப்புறம் முகலாய சாம்ராஜ்யம் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? சரி, இப்போ நம்ம டெல்லி சுல்தானுடைய அட்மினிஸ்ட்ரேஷன் நிர்வாகம் பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ராஜ்யம் எடுத்துக்கிட்டா, இப்போ இவ்வளோ ஒரு ராஜ்யம் எடுத்துக்கலாம். டெல்லி சுல்தானை ஆட்சி பண்ணிட்டு இருக்க இடம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிர்வாகம் ரொம்ப ஈஸியாக நடக்கணும். அதுக்காக அவங்களோட ராஜ்யத்தை எம்பையரை 4ஆவோ 6ஆவோ 8ஆவோ பிரிப்பாங்க. அப்படி பிரிச்சுட்டு அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. அதுதான் இக்தா அப்படிங்கிற பேர் வைப்பாங்க. அந்த இக்தா அப்படிங்கிற இடத்த ஆட்சி பண்ணதுக்கு ஒரு ஆளுநர் நியமனம் பண்ணுவாங்க. அவங்க பேர் முக்தீஸ் இல்லைனா வாலிஸ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. முக்தீஸ் இல்லைனா வாலிஸ். ஒரு சில இடங்கள் வந்துட்டு அரசரோட நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வருவாங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஒரு முக்கியமான ஏரியா இல்லையா, ரொம்ப பார்டர்ஸான ஒரு எல்லைகள் இருக்க ஏரியா, நிறைய எதிரிகள் ஊடுருவ ஏரியா. அப்போ அந்த பகுதிக்கு தனியாக கேர் எடுத்துப்பாங்க இல்லையா. அதே மாதிரி தான் ஒரு சில இடங்கள் அரசரோட நேரடி கட்டுப்பாட்டில் வரும். அந்த இடத்தோட பெயர்கள் கலிசான்னு சொல்லுவாங்க. அந்த இடத்தோட பெயர்கள் கலிசா. அந்த கலிசா அப்படிங்கிற இடத்துல ஒர்க் பண்ணுற சோல்ஜர்ஸ், படை வீரர்களுக்கு அந்த இடத்துல இருந்து வரிகள் வாங்கி அந்த படை வீரர்களுக்கு இதை சேலரி கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சேலரி தான், அப்படிப்பட்ட ஒரு டேக்ஸ் தான் ஹஷும் ஐ குவால். திரும்ப சொல்கிறேன், இந்த கலிசா அப்படிங்கிற இடம் அரசருடைய நேரடி கட்டுப்பாட்டில் வரக்கூடிய இடம். இந்த இடத்துல ஒர்க் பண்ணுற சோல்ஜர்ஸ்க்கு, படை வீரர்களுக்கு சம்பளம் எப்படி போகும் அப்படின்னா இந்த கலிசா அப்படிங்கிற இடத்துல மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து வரி பணத்தை வாங்கி படை வீரர்களுக்கு சேலரியாக கொடுப்பாங்க. அதோட பேர் தான் ஹஷும் ஐ குவால். இப்போ திவானை பேன்கான், டெல்லி சுல்தானர்கள் வந்துட்டு நிறைய அடிமைகள் வச்சுருந்தாங்க, லட்சக்கணக்கான அடிமைகள் வச்சுருந்தாங்க. அவங்கள கண்காணிக்கிறதுக்காக தனியாக ஒரு துறை கொண்டு வந்தாங்க. அதுதான் திவானை பேட்கான் அப்படிங்கிற துறை. திவான் ஐ இஸ்தியாக் அப்படின்னா ஒன்றில் பென்ஷனுக்கான துறை. ஸோ நிறைய பேர் பென்ஷன் ஊதியம் வாங்குவாங்க இல்லையா ஒரு சோல்ஜர்ஸ்லாம், அதுக்கான துறை தான் திவானை இஸ்தியாக். ஷிக் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம எங்கே பார்த்தோம், இக்தா அப்படிங்கிறது ஒரு பெரிய மாகாணம் அப்படின்னு சொல்லலாம், இல்லை மாநிலம்னு சொல்லலாம். அந்த இக்தா அப்படிங்கிற பிரிவுக்குள்ள ஒரு உட்பிரிவு, அதுதான் ஷிக். ஸோ அதை நம்ம டிஸ்ட்ரிக்ட்னு சொல்கிறோம், அவங்க ஷிக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஷிக்குடைய அந்த இடத்த பார்க்கறதுக்கு ஒரு தலைவர் ஷிக்தார். அந்த ஷிக் அப்படிங்கிற இடத்த பார்க்கறதுக்கு ஒரு தலைவர் ஷிக்தார். பர்கனா அப்படின்னா அந்த ஷிக்குடைய உள்பிரிவு, அது பேர் நம்ம தாலுக்குன்னு சொல்கிறோம், அவங்க பர்கனா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பர்கனாக்குள்ளேயே ஒரு உட்பிரிவு இருந்திருக்கு, அதுதான் நம்ம கிராமம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். கர்குன் யார் அப்படின்னா கிராமம் அளவில் இருக்கிற கணக்காளர், கிராம அளவில் கண்காணிக்கிற கணக்காளருடைய பேர் தான் கர்குன். சௌத்ரி மற்றும் அமில், சௌத்ரி அண்ட் அமில் அப்படின்னா ஒன்றும் இல்லை, வருமானம், மக்களுடைய வருமானத்தை வரியை வாங்குவாங்க இல்லையா, அந்த அதிகாரியுடைய பெயர்கள் தான் சௌத்ரி அண்ட் அமில். இந்த சௌத்ரி அண்ட் அமில், கர்குன் இவங்க எல்லாமே கிராம அளவில் இருக்கிற ஒரு அதிகாரிகள், கிராம அளவில் கணக்காளர், கிராம அளவில் வரி வாங்கக்கூடிய ஒரு அதிகாரிகள். சரிங்களா? அடுத்து அமீர். அமீர் வந்து பொதுவாக ஒரு இடத்துடைய ஆளுநர் அப்படின்னு சொல்லுவாங்க. அமீர் வந்துட்டு பொதுவாக ஒரு இடத்த ரூல் பண்ணிட்டு இருக்க ஒரு ஆளுநர். நசீர் அண்ட் வாக்குஃப், இது என்ன நசீர் அண்ட் வாக்குஃப்? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நம்ம டெல்லி சுல்தானர்கள் நிர்வாகம் பண்ண எளிமையாக இருக்க அவங்களோட ராஜ்யத்தை 6ஆவோ 8ஆவோ பிரிச்சிருக்காங்க. அந்த பிரிவோட பேர் இக்தா, அதுதான் நம்ம மாகாணம் அப்படின்னு சொல்கிறோம், இல்லை மாநிலம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ அந்த இக்தா அப்படிங்கிற இடத்துடைய வரி வாங்கக்கூடிய இல்லை வரி வசூல் பண்ணக்கூடிய அதிகாரி பெயர் தான் நசீர் ஆல் வாக்கூஃப். பெரிய பெரிய மாகாணங்களில் வரி வாங்கக்கூடிய ஒரு அதிகாரி தான் நசீர் ஆர் வாக்கூஃப். ஷாகிப் ஐ திவான், ஷாகிப் ஐ திவான். இந்த ஷாகிப் ஐ திவான் யார் அப்படின்னா பெரிய பெரிய மாகாணம் இருக்கு இல்லையா, இந்த இக்தா மாதிரிப்பட்ட மாகாணம்,
அந்த மாகாணத்துடைய கணக்காளர் தான் ஷாகிப் ஐ திவான். அந்த மாகாணத்துடைய கணக்காளர் தான் ஷாகிப் ஐ திவான். இப்போ லிட்ரேச்சர், இலக்கியம். ஸோ இலக்கியம் அப்படிங்கிற டாபிக் வந்தாலே அதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா புக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அந்த காலகட்டத்தில் நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகம் மூலமாக தான் இப்படி ஒரு அரசர் இருந்தாங்களா, இப்படிலாம் நிர்வாகம் நடந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரிய வந்துச்சு. அமீர் குஸ்ரு ஒரு ஃபேமஸ் போயட் இல்லையா? அமீர் குஸ்ரு அலாவுதீன் கில்ஜியோட ஃபேமஸ் போயட். அவர் நூசுப்பீர் அப்படிங்கிற புக் எழுதியிருக்காரு, காம்ஷா அப்படிங்கிற புக் எழுதியிருக்காங்க, துக்ளக் நாமா அப்படிங்கிற புக் எழுதியிருக்காங்க, தரிக் ஐ அலை அப்படிங்கிற புக் எழுதியிருக்காங்க. இப்படி 4 புத்தகம் எழுதியிருக்காங்க. ஆல்பருனி ஒரு ஃபேமஸ் கோட் போயட் தான், டெல்லி சுல்தானோட ஃபேமஸ் கோட் போயட். ஆல்பருனி கிட்டாப் உல் ஹிந்த் அப்படிங்கிற ஒரு புக் எழுதியிருக்காங்க. முகமது ஷா தியாபதி வந்துட்டு முஃப்டா உல் ஃபுவாசாலா அப்படிங்கிற புக் எழுதியிருக்காங்க. முகமது ஷாதியாபதி முஃப்டா உல் ஃபுவாசாலா அப்படிங்கிற ஒரு புக் எழுதியிருக்காங்க. ஸோ இதுதான் இவங்க எழுதின இவ்வளோ லிட்ரேச்சர்ஸ். ஓகேங்களா? சரி, ஓகே. இதோட டெல்லி சுல்தானா டாபிக் முடியுது. யாராச்சும் இதுக்கு முந்தின பார்ட் பார்க்கல அப்படின்னா பார்ட் 4 பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தேங்க்யூ.